கலை விழா 2015 துர்கா தமிழ் கலை கலாச்சார மன்றத்தின் தலைவர் திரு தயாபரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். மண்ணின் விடிவிற்காக உயிர்நீத்த அனைத்து மாவீரர்களுக்கும் அப்பாவி பொதுமக்களுக்கும் மௌனாஞ்சலி செலுத்தி இவ்விழாவை தொடங்கி வைப்போம். மாவீரர் மூத்த மாவீரர் சங்கர் அவர்களின் தந்தை மதிப்பிற்குரிய சின்னத்துறை செல்வச்சந்திரன் ஐயா அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கின்றோம். அவரோடு இணைந்து துர்கா தமிழ் கலை கலாச்சார மன்றத்தின் தலைவர் திரு தயாபரன், செயலாளர் திரு அழகேசன், அவரோடு இணைந்து பொருளாளர் திரு நடராஜா, உப கலைத்துறை பொறுப்பாளர் திரு லோகதாசன் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த விழா நிகழ்ச்சிகளை மங்களகரமாக குத்து விளக்கேற்றி ஆரம்பித்து வைக்க முதலில் மதிப்பிற்குரிய மூத்த மாவீரர் சங்கர் அவர்களின் தந்தை சின்னத்துறை செல்வச்சந்திரன் ஐயா அவர்கள் முதலில் குத்து விளக்கேற்றுகிறார். பத்தாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கும் துர்கா தமிழ் கலை கலாச்சார மன்றத்தின் 2015 கலை விழா நிகழ்ச்சிகளை அவரை தொடர்ந்து பொருளாளர் திரு நடராஜா மங்களகரமாக குத்து விளக்கேற்றி ஆரம்பிக்கின்றார். உப கலைத்துறை பொறுப்பாளர் திரு லோகதாசன் அவர்கள் மங்களகரமாக இந்த நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும் என்று குத்து விளக்கேற்றி ஆரம்பிக்கின்றார். கொடி பறக்குது கொடி பறக்குது பாரி, துர்கா தமிழ் மன்றம் கொடி பாரி. இங்கு வருகின்றுள்ள பெருமக்கள் எல்லோருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றி. ரம்யா சிவானந்தராஜா அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றோம். மாணிக்க வீணை இந்த மாதேவி கலைவாணி, வாய்விட்டு பேர் சொல்லி அழ முடியாது என்று தொடங்குகின்ற அந்த எழுச்சி பாடல் இந்த மாவீரர்களை நினைவு கூறுகின்ற இந்த மாதத்திலே இந்த நிகழ்வுக்கு பொருத்தமாயிருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே அந்த பாடல் இப்பொழுது உங்களுக்காக. நேற்று வரை இங்கு பூத்திருந்தீர், பெரும் நெருப்பென
வாய் விட்டு பேர் சொல்லி அழ முடியாது. காற்றுடன் காத்தென போனீர்கள், அந்த கடலிலும் மலையென ஆனீர்கள். காற்றுடன் காத்தென போனீர்கள், அந்த கடலிலும் மலையென ஆனீர்கள். வேற்றுடலோடுங்க வாருங்கள், உங்கள் மேனியில் நீர் தெளித்தாடுங்கள். வாய் விட்டு பேர் சொல்லி அழ முடியாது. எதிரிக்கு நீங்களோ வெடி குண்டு, உமை இழந்த பின் இருக்கிறோம் இடியுண்டு. எதிரிக்கு நீங்களோ வெடி குண்டு, உமை இழந்த பின் இருக்கிறோம் இடியுண்டு. விதியினை மாற்றிய புலி என்று இங்கு வீசிடும் காற்றிலும் பெயருண்டு. வாய் விட்டு பேர் சொல்லி அழ முடியாது. இந்த மண் யாருக்கும் பணியாது, தமிழ்